ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இதயத்தை திருடாதே சீரியல் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதயத்தை திருடாதே சீரியல் ஷூட்டிங் வந்து வேறு லெவலில் போய்ட்டுருக்கு. ஸோ சீரியலும் செம்மையாக இருக்குன்னு தெரியும். ஸோ டுடே வந்து ஒரு ஷூட் பாட்டு வந்து பிக் போட்டிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிவாவோட சித்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க வந்து இதயத்தை திருடாத வந்து சீரியல் ஷூட்டிங் பாட்டில் வந்து ஒரு நியூ பிக் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. ஸோ இந்த மலையில் கூட ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. ட்ரைன் டைம் அண்ட் ஷூட்டிங் டைம் சொல்லிட்டு இதயத்தை திருடாத சீரியல் ஹீரோ நவீன் கூட ஃபோட்டோ எடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க சித்தி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சிவா கூட மட்டும் இல்லை, நம்ம பிந்தி ஹேமா கூட சின்னதாக ஒரு டான்ஸ் வேலாம் பண்ணிவிட்டு சின்னதாக காமெடி பண்ணிட்டு இருந்திருக்காங்க ஷூட்டிங் பாட்டில். ஸோ ரொம்ப சூப்பராக போகுது ஷூட்டிங் பாட்டும். சீரியலும் எல்லாருக்கும் பிடிச்ச மாரி இருக்குது. எனக்கும் ரொம்ப சீரியல் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ சீரியலும் வேறு லெவலில் போய்ட்டு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன நடக்குன்ற அளவுக்கு தான் சீரியல் வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ டிஆர்பியும் ஃபஸ்ட்டு ப்ளேஸில் தான் இருக்குதுன்னு தெரியும் எல்லாருக்குமே. லைக் பண்ணுறவங்களுக்கும் சரி, கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் சரி ரொம்ப தேங்க்யூ சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து இன்றைக்கி ஒரு கமெண்ட் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வந்து எதுக்கு நீங்கள் வீடியோவே அப்லோட் பண்ண மாட்டேங்கன்னு கேட்டாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். அதுமாதிரி நான் மோஸ்ட்லி ஃபேக்லாம் சொல்ல மாட்டேன். ஸோ உண்மையாக தான் ஒரு தெரிஞ்சளவுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் ஷேர் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ அது வந்து கேட்கும்போது ஏன் நீங்கள் அப்லோடே பண்ணலன்னு ஒருத்தவங்க வந்து எனக்கு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, என் வீடியோ கூட எதிர்பார்க்காங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ வந்து சீரியல் வந்து எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் சுகந்தா நெக்ஸ்ட் பார்க்குறேன். Bye, keep support.